உப்புமா செய்கிறதுக்கு கடையில் எந்த ரவை வாங்கினாலும் பாக்கெட்டில் வறுத்ததுன்னு தான் எழுதியிருக்கும். அதை அப்படியே எடுத்து ரவை உப்புமாக்கினா உப்புமாவில் கட்டியும் விழுகும், பிசு பிசுன்னு உப்புமா இருக்கும். அதுக்கு பதிலாக உப்புமா செய்ய தேவையான அளவு ரவையை அதிலிருந்து எடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ரவையை போட்டு நல்லா வறுக்கணும். அதே சமயம் ரவையை கருக விட்டுறக்கூடாது, கவனமாக வறுத்து எடுக்கணும். இப்படி வறுத்து எடுத்த ரவையை அப்புறம் எப்பயும் போல் ரவை உப்புமா செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். உப்புமா கட்டி விழாமல் சாப்பிட மெதுவாக ருசியாக இருக்கும். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.